ஹாய், ரீசெண்டாக ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து வெஜிடபிள்ஸ் அப்புறம் க்ராசரிஸ்லாம் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அதை இன்னும் செக் பண்ணலன்னா கீழே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் டியூஸ்டே ஈவினிங் தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். உப்பு ஜாடியெல்லாம் கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணி காய வைக்க எடுத்து வச்சிட்டேன். இந்த புளியுமே வந்து கொஞ்சம் காய வச்சு எடுத்து வைக்கணும். காலியான டப்பாலலாம் வந்து என்னென்ன ஃபில் பண்ணி வைக்கணுமோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதெல்லாமே வந்து 1/2 kg சில்வர் டப்பா. மோஸ்ட்லி மாவு அப்புறம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பருப்பு வகைகள்லாம் இருக்குது இல்லையா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். மதியமே இட்லிக்கு அரிசி உளுந்து ஊற வச்சுருந்தேன். அதை ஈவினிங் போல் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நான் பேசுகிறது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஸ்பீடாக பேசுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஸ்பீடாக பேசினாலுமே புரியாது. இது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுமான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.